பாண்டிச்சேரியில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்காக கெஃபே டி பாரிஸ் போயிருந்தோம். ஆம்பியன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவுட்டோர் டைனிங் அண்ட் இன்டோர் டைனிங் ரெண்டுமே செமையாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் அங்கே என்ன ஆர்டர் பண்ணோன்னா பெரிஷியன், ஸ்க்ராம்பிள்ட் எக் வித் பேக்கன், வேஃபிள்ஸ், கிரியோல் அண்ட் கேப்பச்சினோ ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராம்பிள்ட் எக் வித் பேக்கன்ஸ் அண்ட் பிரெட் சர்வ் பண்ணாங்க. பிரெட், பேக்கன்ஸ், எக், பட்டர் அது எல்லாமே ஒன்றா வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மற்றபடி அந்த பேக்கன்ஸ் தனியாக சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிஷன் வந்துச்சு. ஸோ பெரிஷன் வந்து ஒரு ஸ்வீட் டிஷ் மாதிரி, அது கூட வந்து ஹோம்மேட் ஜாம்ஸ் அண்ட் பட்டர் கொடுத்துருந்தாங்க. மூணுமே மொத்தமாக வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் வந்துச்சு. ஸோ அந்த சாண்ட்விச் தான் கிரியோல்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அந்த சாண்ட்விச் கூட 3 டைப்ஸ் ஆஃப் சைட்ஸ் வந்துருந்துச்சு. அண்ட் அதில் வந்து அந்த ஆனியனோட மயோ போட்டு ஒரு சைட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் அந்த சாண்ட்விச்சை பேக்கன்ஸ் கூட வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஸோ ஃபைனல் டெசர்ட்க்கு வேஃபிள்ஸ் வித் சாக்லேட் சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ ஓவரால் பில் பார்த்தீங்கன்னா 3 பேருக்கு 1500 rupees ஆச்சு. அண்ட் டூ ஃபாலோ பட்ஜெட் கிங்ஸ்.